எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பிலிப்ஸோட ஆஸ்ட்ரேட்னா ஏர் ட்ரையோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். இது நான் அமேசான்லேருந்து வாங்கினேன். இதில் வந்து காம்போ தான். இதில் ஆஸ்ட்ரேட்டனும் வரும், ஏர் ட்ரையரும் வரும். நம்ம வந்து அழகாக்கிறதுக்கு நம்ம முடியை ஃபஸ்ட்டு அழகாக்கிப்போம். அந்த முடியை அழகாக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு பொருள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி பர்பிள் கலர் பாக்ஸில் இருக்குது. இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க சில்க் ப்ரோ கேட் 10 ஸ்டெயிலிங் டெம்பரேச்சர் அண்ட் சிரமேட்டிக் கோட்டிங், ஹீட் அப் டைம் வந்து 60 seconds அண்ட் 1000 wattsன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணோன்னா இந்த பிங்கிஷாக இருக்குது ரெண்டு. இது ஆஸ்ட்ரேட்னா இது ஏர் ட்ரையர். ஃபஸ்ட்டு ஏர் ட்ரையர் பார்க்கலாம். இது வந்து 1000 wattsன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு, இது ஓவர் ஸ்பீடே வந்து நம்மளுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓவர் ஸ்பீட் வச்சுக்க தேவையில்ல. அண்ட் இது ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாலாம் அடிக்காமல் ஒரு மீடியம் ஃபோர்ஸாக தான் வருது. இப்போ நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் தண்ணி ஊற்றிட்டு பார்த்திங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. ஒரு 1 minute-லேயே இந்த டிஷ்யூ பேப்பர் காஞ்சிச்சு. என்னோடது வந்து ஷார்ட் ஹேர். ஸோ வந்து எனக்கு வந்து என்னோடய ஹேரை வந்து ஸ்பீடில் காய வைக்கும் போது ஒரு 5 to 7 minutes காஞ்சிடுது. ஓவர் ஸ்பீட் வைக்கும்போது ஒரு 10 to 12 minutes கிட்ட வந்து எனக்கு ஃபுல் ஹேரும் வந்து காஞ்சிடும். சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே பார்த்திங்கன்னா இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். இதில் நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவோம் இதை. ஸோ இது வந்து பிஞ்சிக்காமல் சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ட் பாயிண்டில் வந்து பிஞ்சிக்கும். அதில் வந்து கலர் பாம்புக்குள்ள அப்படி கலர் ஒயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நேரம் தெரிஞ்சிருக்கும். பட் இந்த ஒயர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி பிஞ்சு போகிறதுக்கு வந்து சான்ஸே இல்லை. நான் கேரண்டி கொடுப்பேன். ஏன்னா வந்து இந்த ஒயர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் இது வந்து கம்ஃபர்டபுளாக கூட இருக்குது. ட்ராவலிங் டைமில் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஸ்பேஸாக தான் இருக்கும். அண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம ஹேரை வந்து டக்குன்னு காய வச்சிடுது. அண்ட் இது வந்து நம்ம காது கிட்டலாம் போகும்போது ரொம்ப வந்து சூடாக இருக்குது. அதுதான் எனக்கு ஒரு டிசப்பாயிண்ட் சொல்வேன். அண்ட் மற்றபடி வந்து இது சூப்பராக இருக்குது. அண்ட் ஆஸ்ட்ரேட்டனர் அழகாக ஒரு பிளாக் வித் பிங்கிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செரமேட்டிக் கோட்டிங். இது வந்து நம்ம ஹேரை வந்து சில்காக காட்டும், டேமேஜ் பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 60 seconds ஹீட் ஆகிடும். இதுதான் ஆன் பட்டன். ரெட் கலர் வந்தோன்னா டக்குன்னு ஹீட் ஆகிடும். ரியலாக சொல்கிறேன், இது 60 seconds ஹீட் ஆகிடும். ஒரு 1 minute டக்குன்னு ஹீட் ஆகிடுது. அண்ட் வாங்க நம்ம வந்து ஹேரை வந்து பண்ணி பார்க்கலாம். அந்த ஹேர் ஸ்ட்ரெயிட்டிங் பண்ணுறீங்கன்னா வெறும்னே நீங்கள் எதுவுமே போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஹேர் ஸ்ட்ரெயிட்டிங் பண்ணால் உங்கள் ஹேர் டேமேஜ் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு 1 hour கிட்ட கூட இருக்காது. இதே ஹேர் சீரம் வச்சு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஹேர் ஸ்ட்ரெயிட்டிங் பண்ணிங்கன்னா ஒரு 5 hours மேலேயே வந்து உங்களுக்கு ஹேர் ஸ்ட்ரெயிட் பண்ணுறது வந்து தாக்கு பிடிக்கும். நான் வந்து ஹேர் சீரம் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டு 2 பார்ட்டேஷனாக வந்து நான் பிரிச்சுட்டு இந்த ஹேருக்கே பார்ட்டேஷனாக பிரிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து ஆன் பண்ணிவிட்டேன். ரெட் கலரில் ஹீட்டும் ஆகுது. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. 2 3 ஒரு 3rd டைம்லேயே எனக்கு ஃபுல் ஹேர் செட் ஆகிடுச்சு. அண்ட் சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா சில்கியாக இருக்குது. அண்ட் வந்து இது நீங்கள் டாப்பை மண்டே கிட்டேருந்து ஸ்கேல்ப்லேருந்து பண்ணாதீங்க. ஹேரோட அந்த ஸ்கேல்ப்க்கும் கொஞ்சம் ஒரு 1 inch கீழேருந்து பண்ணுங்கள். இப்போ நீங்கள் மண்டேலேருந்து பண்ணிங்கன்னா ஹேர் டேமேஜ் ஆகும். ஸோ மண்டேயில் போய் சூடு பட்டுக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இது அழகாகவே எனக்கு காட்டிடுச்சு. இங்கேயும் பார்த்தீங்களா எவ்வளோ வந்து ஃப்ளோவாக இருக்குது. அழகாக ஒரு கொஞ்சம் மினிட்லேயே வந்து எனக்கு ஹேரை வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருச்சு. சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட்டாக இருக்குது ரொம்ப. அண்ட் ஹீட்டும் வந்து கரெக்டாக லெவல் ஆகுது. ரொம்ப கருகின மாதிரி தீஞ்ச மாதிரிலாம் பயப்பட தேவையில்ல. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம ஹேண்டில் பண்ணுற விதமாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃபர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் இது வந்து நான் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு நான் 9 கொடுப்பேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பிலிப்ஸ் ஒரு பிராண்டு ரொம்ப நாள் வரும். நான் இதை வந்து ஒரு 1 year ஆக போகுது. நான் இதை யூஸ் பண்ணி எனக்கு இன்னும் வரைக்கும் நல்லா இருக்குன்னா இன்னும் வரைக்கும் நான் புதுசாக வச்சுருக்கேன். நான் இதை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிவிட்டு அன்பாக்ஸ் பண்ணும்போது வீடியோ எடுத்துட்டேன். அண்ட் இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 5 months கழிச்சு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அப்போவே பாருங்கள் எனக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து 2 years வாரண்ட்டி வேறு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயந்தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.